வாவ், நல்ல கனிஞ்ச விளாம்பழம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க மழைக்குள்ள நாங்கள் எங்களோட வீட்டில் வந்து நிறைய விளாம்பழம் கொட்டி இருக்குது. அப்போ நான் அதை மழை நேரம் நிறைய விளாம்பழம் கொட்டும் நவராத்திரி டைம். அதால் இப்போ நாங்கள் இதை வந்து குழச்சி சாப்பிட போகிறோம். நான் ஒரு விளாம்பழம் எனக்கு மட்டும்தான். சாஃப்டாக இருக்குது, பார்க்கவே தெரியும். இதில் நீங்கள் நிறைய விதமாக விளாம்பழத்தை யூஸ் பண்ணலாம், ஜூஸ் அடிக்கலாம். சமரண்டா பரவாயில்லை, இப்போ ஜூஸ் அடிக்க தேவையில்லை. இப்போ நாங்கள் சீனி போடுவோம். ஒரு 3 கரண்டி சீனி, என்னடா பெரிய விளாம்பழம். அதோட முக்கியமான ஒன்று தேன் விட போகிறோம். அதையே விட்டாச்சு. இப்போ நல்ல இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா, சில பேருக்கு விருப்பம்னா நெய்யும் விடலாம். நெய்யும் விட்டீங்களா என்ன மாதிரி இருக்குமெண்டா, அந்த கோயிலில் நல்ல பஞ்சாமிரத மிக்சிங் அப்படி நல்லா கிரேவியாக இருக்கும். ஒரு கொஞ்சம் நேரம் நீங்கள் வேணுமெண்டா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுட்டு எடுத்து சாப்பிடுங்கண்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கட் பண்ணு. இதுக்கு சில பேர் என்ன செய்வினா தேங்காய் பால் விட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவினா. இது நாங்கள் 2 தான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். சீனியும் தேனும் நெய்யும் விடலாம், நெய்யும் நல்லா இருக்கும். நாங்கள் இப்போதைக்கு நெய் இல்லைங்கட கையில் உடையில்லை. சரி, வேலை முடிஞ்சது. இது சும்மா சாப்பிட்றதுக்கும் இப்படி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சது. இப்போ நாங்கள் இதை வடிவாக சாப்பிட்டா சரி. நல்ல மழை பெய்யுது.